சாதாரணமாக நம்ம நாட்டில் ஒரு வழக்கம் இருக்குது. சளி காய்ச்சல் இல்லை இருமல் இருக்கிறவங்க பாலை குடிக்கக்கூடாது, அந்த பாலை அதிகமாக குடித்தோம்னா சளி அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு நடைமுறை இருக்குது. அது எளிதாக நம்ம போக்குறதுக்கு ஒரு எளிய மருத்துவம் என்ன அப்படின்னா, துளசியை நம்ம பால் காய்ச்சறப்ப ஒரு 4-5 இலை போட்டு பாலோட சேர்த்து காய்ச்சி நம்ம குடிச்சு வந்தோம் அப்படின்னா இருமல் தொல்லையிலிருந்தும் சளி தொல்லையிலிருந்தும் விடுபடலாம். இந்த மருத்துவத்தை நீங்கள் உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.